கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளும் கர்த்தருக்கூடாக உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை, ஜெபமே ஜெயம். ஜெபித்தால் ஜெயத்தை காண்பாய். குதிரைகளோ பந்தயத்துக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த நாளிலும் ஜெயங்களை காண முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ நண்பர்களே, இந்த நாளில் நீங்கள் ஜெபியுங்கள். ஜெபத்தினால் நன்மையை பெறுவீர்கள். ஜெபமே ஜெயம். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நாளில் இந்த ஜெபத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். நீ பார்த்து ஒவ்வொரு ஜெபிக்க ஸ்டார்ட் பண்ற ஒவ்வொரு இதயங்களிலும் நீர் கொடுக்கிற ஒவ்வொரு வல்லமைக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா, நீரே ஜெயத்தை கொடுத்து இவர்கள் ஜெயமாய் மாற நீர் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். ஜீவல நல்ல பிதாவே, ஆமென்.